நம்மளே நம்ம ஒரு ஐடியா கொடுத்துருவோம் என்ன பேர்டுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏ டு செட் எல்லா ஐடியாவும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம் அவங்களுக்கு. இது எல்லாமே டிஸ்மேண்டபிள் டைப் பிரதர். இது வந்து இப்போ நம்ம வெளியூர் ஆந்திராவுக்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு டிஸ்மேண்டபிள் பண்ணி 20 kg போகுது பிரதர். கல்ட்டி மாற்ற டைப்ல பிளான் பண்ணி கொண்டு வந்துருக்கோம் பிரதர். இது இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது மேலே ஓப்பன் கொடுத்துருப்போம். இந்த ஓப்பன் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸஸ் உள்ள ப்ரொவைட் பண்ணுறதுக்கு. ஆமாம் பிரதர். எக்ஸோட்டிக் பேர்ட்ஸுக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே எக்ஸோட்டிக் பேர்ட்ஸ்க்கான வீடியோஸ் கொடுக்குறோம், பாக்ஸஸ் கொடுக்குறோம் பிரதர். ஆமாம் பிரதர். இது சின்ன பெரிய பேர்டுங்கிறதுனால 2 லாக் கொடுத்துருவோம். உள்ளே வந்து மெஸ் கொடுத்துருப்போம். பேர்டு உட்கார்ற அளவுக்கு மெஸ் கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 1 inch நம்ம கேப் கொடுத்துருப்போம் மெஸ். ஹே கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஒரு 10 days பிஃபோர் வந்து நம்ம வீட்டு மாடலில் இருக்கிற பேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ப்ரோ ஃபுட்டை பற்றி சொல்லுங்கள், கேஜஸ்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கோயம்புத்தூரில் பண்ணிகிட்ருக்காருங்க. A to Z ஃபுட்டாக இருக்கட்டும், கேஜஸாக இருக்கட்டும், மற்ற இந்த பேர்ட்ஸ்க்கான அக்சசரிஸ் எல்லாமே வந்து நான் அவர்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு ஒர்க் விஷயமா வந்து கோயம்புத்தூர் வந்தோம். சரி, அப்போ தான் இந்த நம்ம போட்டோமே இவங்களுக்கும் காட்டலாம் உங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபேக்ட்ரினே வச்சுக்கலாம். ஏன்னா கேஜி உங்களுக்கு எனக்கு பின்னாடி பார்த்தாலே தெரியும். கேஜி அப்புறம் வந்து ப்ரீடிங் பாக்ஸஸ் எல்லாமே வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. நீங்கள் இதே பெட் ஷாப்பாக இருக்குது, உங்களுக்கு நீங்கள் வந்து பெட் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கினீங்கன்னா ரொம்ப ஹோல்சேல் ப்ரைஸில் தருவாங்க. நார்மலாக இப்போது வீட்டில் வளர்க்குறேன், எனக்கு வந்து ஒன்று வேணும், ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வேணும், அந்த மாதிரினாலும் இவங்க தாராளமாக தருவாங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இன்றைக்கி பிரதர்கிட்ட நமக்கு தெரிஞ்ச கொஞ்சம் க்ளோஸான பிரதரு. ஸோ அதனால் நான் இங்கே வந்து உங்களுக்கு காட்டலான்ட்டு. ஸோ இங்கே எனக்கு பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா பேர்ட்ஸ் ப்ரீடிங் பாக்ஸுமே இங்கே இருக்குங்க. ஸ்டாக்கை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு 10 பாக்ஸஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம், 100 பாக்ஸஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 1 வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து இவங்க கம்ஃபர்டபுள் ஆக்கி நமக்கு தருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மெயினாக வந்து நம்ம வந்துட்டு இருக்க நேரம் வந்து இவங்க வந்து கேஜஸ் வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்டன் கேஜிலேயே வந்து மிஸ்மேண்டபிள் பண்ணிக்கலாம், நம்ம மடித்து வச்சுக்கலாம். நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தேவைங்கிற ஸ்பேஸ்க்கு நம்ம ஈஸியாக ட்ராவல் பண்ணி இப்போ ஹாலில் வச்சுருக்கோம், இங்கே எனக்கு சத்தமாக இருக்குன்னா மாடிக்கு எடுத்துகிட்டு போகணும். மாடிக்கு வந்து நம்ம இவ்வளோ பெரிய கேஜ் தூக்கிட்டு போக முடியாது. அழகாக இதை வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது உட்டன் கேஜஸில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது. இதுவே வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரியான இப்போ வந்து சில பேர் சன்கனூர் வச்சுருக்கலாம், சில பேர் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் வச்சுருக்கலாம். பேர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இவங்க கேஜஸ் சைஸ் வந்து இவங்க மாற்றி தந்துட்டுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இவங்க வந்து ஸ்டாக் வச்சுருக்க இடம். பின்னாடி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இந்த மாதிரி இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து செஞ்சதை வச்சுருப்பாங்க, பின்னாடி செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் ரெண்டுமே பார்த்து வாங்கலாம். ஸோ கடையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா குக்கு பெட்ஸு, கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூர் சைடு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி நேராக வந்து வாங்கிக்கலாம். மற்றபடி ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துக்குமே இவங்க சேஃப் அண்ட் செக்யூராக வந்து கேஜஸ்ஸு, ஃபுட்டு, இல்லை என்ன அக்சசரிஸ்னாலும் பேர்ட்ஸ் சம்மந்தமாக வந்து இவங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிவிடுவாங்க சேஃபாக. இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குமே வச்சுருக்காங்க. அதையுமே காட்டுற ஹைதராபாத் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பிரதர்கிட்ட கேட்கலாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவரே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வாங்க வீடியோக்குள்ளே போனால். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸு இல்லை ஏதாவதுன்னா நமக்கு மறுபடியும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கான டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். பிரதரோட நம்பரு, குக்கு பெட்ஸோடைய லொக்கேஷனும் தரேன். கோயம்புத்தூர் ரொம்ப நியர்பை மெயின்லேயே தான் இருக்குது. நீங்கள் இந்த சைடு சும்மா ஒரு ஸ்டேஷனுக்கோ இல்லை சும்மா ஒரு டூர் மாதிரி வந்தீங்கன்னா கூட வந்து இங்கே வாங்கிட்டு போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஸ்மால் கன்யூருக்காக வேண்டி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸ்மால் கன்யூருக்கு சைஸ் பார்த்தீங்க என்ன பேர்ட்ஸ் வளர்க்குறோம்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி. ஆமாம், அவங்க சொல்லிட்டு நம்மளே நம்ம ஒரு ஐடியா கொடுத்துருவோம் என்ன பேர்டுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏ டு செட் எல்லா ஐடியாவும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம் அவங்களுக்கு. ஸ்மால் கன்யூரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 2க்கு 2, 3க்கு 2க்கு 2க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸ். இதில் வந்து ஒரு 4 பேர் போடலாம். எல்லாமே டிஸ்மேண்டபிள் டைப் தான் பிரதர் நம்ம கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பெட் ஷாப்புக்கு கொடுக்குறது. இங்கே தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பெட் ஷாப் ஃபுல்லாமே நம்ம சப்ளை பண்ணுறோம். இது மேலே ஓப்பன் கொடுத்துருப்போம். இந்த ஓப்பன் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸஸ் உள்ளே ப்ரொவைட் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு 1 பேர் லவ் பேர்ட்ஸு, ஒரு 1 பேர் ஃபின்ச்சஸ் வளர்த்துற மாதிரி இது பாக்ஸ் பிரதர். இது மேலே டோர் ஓப்பன் கொடுத்துருப்போம். இங்கே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இது ஃபஸ்ட்டு டோரு. மறுபடியும் இங்கே லாக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன கம்பி வச்சு இதை லாக் பண்ணிவிட்டு ரிட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வைக்கிறதுக்கு, வாட்டர் வைக்கிறதுக்கு இந்த டோர் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். கீழே ட்ரே கொடுப்போம் பிரதர். ட்ரே கொடுத்துருவோம். ஆமாம் பிரதர். ட்ரே வந்து உட்ல பண்ணி கொடுத்துறது, நம்மளே மேக் பண்ணி கொடுக்குறோம் பிரதர். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா பிரதர். 350லேருந்து கேஜி கொடுக்குறோம். நம்ம லோக்கல் இங்கே இருக்க எல்லா பெட் ஷாப்பும் கொடுக்குறோம். மினிமம் ஆர்டர் பொறுத்து தான் பிரதர். ஹோல்சேல் ப்ரைஸ் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது பாக்ஸ் எல்லாம் என்ன ரேட் ப்ரோ? பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 70, 40லேருந்து இருக்குது. ஹோல்சேல் பெட் ஷாப்புக்கு கொடுக்குறது 40. ஹோல்சேல் நம்ம இந்த மாதிரி 1 கேஜிக்கு 1 பேருக்கு செட் பண்ணுறது நம்ம கொடுத்துட்ருக்கோம். 40 rupeesல ஒரு பேர் ஃபின்ச்சஸ் வைக்கலாம், அந்த மாதிரி கேஜி கொடுக்குறோம். இது 1 பேருக்கு பிரதர்.
இது வந்து 2 பேர் 2 பேர் செட் பண்ற மாதிரி. இது வந்து 2 பேர் போடுறது. இது வந்து 450 வரும் பிரதர். பெரிய சைஸ் இருக்கு பிரதர், இங்க பின்னாடி கொடுக்குற பாருங்க. இது வந்து ஃபுல் பெரிய சைஸ் பிரதர். இது வந்து ஒரு 4 பேர் 5 பேர் போடுற மாதிரி லெக் கொடுத்துருப்போம் கீழே. ஆமாம் பிரதர். இதுக்கும் ட்ரே வரும். ட்ரே இருக்கு, நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பிரதர். இது வந்து ஆமாம் பிரதர். இது வந்து இப்போ நம்ம வெளியூர் ஆந்திராவுக்கு ஒரு கஸ்டமருக்கு நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு டிஸ்மேண்டபிள் பண்ணி 20 கேஜி போகுது பிரதர். ஒரு செட்ல இதுல 10 இருக்கும் பிரதர். இதுல ஃப்ரண்ட் பேக் இருக்கும். இதே இதுல கீழே இங்க இருக்கு பாருங்க. அதுல கீழே டாப் அண்ட் பேசஸ் வந்து கீழே கொடுத்துருப்போம். ட்ரே அதெல்லாம் கொடுத்துருப்போம். அது பாத்தீங்கன்னா சைடு. ஓகே ஓகே. இப்போ எல்லா ஊருக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே நான் இந்த உட்டன் கேஜஸ் வந்து சப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். இது என்னது பாக்ஸஸ்? இது பாக்ஸஸ் வந்து இது ஹேண்ட்ஸ் மேக்கோட. ஆமாம் பிரதர். எக்ஸோட்டிக் பேர்ட்ஸுக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே எக்ஸோட்டிக் பேர்ட்ஸ்க்கான வீடியோஸ் கொடுக்குறோம், பாக்ஸஸ் கொடுக்குறோம் பிரதர். 2 லாக். ஆமாம் பிரதர். இது சின்ன பெரிய பேர்டுங்கிறதுனால 2 லாக் கொடுத்துருவோம். உள்ள வந்து மெஸ் கொடுத்துருப்போம். பேர்டு உட்கார்ற அளவுக்கு மெஸ் கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சுக்கு நம்ம கேப் கொடுத்துருப்போம் மெஸ்ஸு கீழே. ஏன் பார்த்தீங்கன்னா பேர்டு எக் வைக்கும் போது அந்த நெட்டில் போய் அது ஒட்டக்கூடாது, டச் ஆகி எக் வந்து கிராக் வரக்கூடாதுங்கிறனால நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி மேலே ஏர் வென்டிலேஷன் கொடுப்போம். ஏர் வென்டிலேஷன் மேங்கோவுட்டுக்கு தேவைப்படாது, இருந்தாலும் நாங்கள் செக்கிங் இன்ஸ்பெக்ஷனுக்காக இந்த டோர் கொடுத்துருக்கோம். கரெக்டாக பார்த்து நம்ம ப்ரொஃபஷனலாக பண்ணுறதுனால அதுக்கு என்ன நீட் இருக்குது, என்ன தேவைங்கிறத பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கணும். ஆமாங்க பிரதர். சொல்லுங்கள். இங்கே இந்த இடம் பார்த்தீங்கன்னா இவங்க அசம்பிள் பண்ணுற இடம். நம்ம இப்போ மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு கேஜ் பார்த்தீங்கன்னா 4க்கு 2க்கு 4 சைஸில் ஒரு கேஜ் மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டு இருக்கு. வந்து நம்மள்ட்ட கேஜ் எவ்வளோ பெரிய சைஸ்னாலும் பண்ணலாம். ஆமாம். அன்சைஸ் எவ்வளோ அன்சைஸ் சொன்னீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ்டாக மேக் பண்ணி கொடுத்துருவோம் பிரதர். நான் எடுக்கலாம் திக்னஸ் ஆகும்ல ப்ரோ இதெல்லாம்? ஆமாம் ப்ரோ, பக்காவாக இருக்கும் ப்ரோ. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ். நான் வந்து ஒரு 2 வருஷம் வாரண்டியே கொடுத்துருவேன். ஒரு 4 to 5 இயர்ஸ். அவங்க வந்து மழை வெயில் காற்று இது 3 ஒரு அளவுக்கு மேக்ஸிமம் கவர் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸே அது வந்து தாராளமாக யூஸ் பண்ணி. உட்டெல்லாம் நல்ல உட்டா இல்லை என்ன உட்டு? உட்டெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுற உட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால தான் நம்ம இவ்வளோ குவாலிட்டியாக ப்ரிஃபர் பண்ண முடியுது. மழை வெயில் தட்டாமல் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் பேர்ட்லாம் வச்சுருக்காங்க, அப்படி கடிக்கும்ல அந்த மாதிரி. ஆமாம் பிரதர். இது வந்து ஸ்மால் கன்யூர் வரையும் நம்ம இது ப்ரொவைட் பண்ணிடலாம். இந்த கேஜ் சன் கன்யூருக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம். ரொம்ப டேம்டு வச்சுருந்தாங்கன்னா தாராளமாக ப்ரொவைட் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது இப்போ என்ன சைஸுக்கு ப்ரோ செய்கிறீங்க? இது வந்து ஹைட் பார்த்தீங்கன்னா 5 ஃபீட் பிரதர், லென்த்து 6 ஃபீட்டு, பிரெத்து 2 ஃபீட். ஓகே. என்ன பேர்ட்ஸ் போட்டுக்கலாம் அதில்? என்ன பேர்ட்ஸ்க்காக செய்வீங்க? இது வந்து இப்போ லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரு 50 பேர் பிளான் பண்ணியிருக்காங்க ஒருத்தவங்க. அந்த 50 பேருக்கான இது பிரதர். இது அது போக ஆஃப்ரிக்கன்ஸும் ப்ரீடிங் மாஸாக பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் இதை ப்ரொவைட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு பல்காகவும் பண்ணுவீங்க? ஆமாம் பிரதர். பல்காக நம்ம ஹோல்சேல் கொடுத்துருக்கோம், ஹோல்சேல் பெட் ஷாப்புக்கு. வாங்க காட்டுறோம் பிரதர். இது வந்து டிஸ்மேண்டபிள் டைப்பு. உட்டிலே டிஸ்மேண்டபிள் டைப்பு. இது எல்லாமே டிஸ்மேண்டபிள் டைப் பிரதர். இது எல்லாமே நம்ம வந்து சைனா கேஜ் மாதிரி கல்ட்டி மாற்ற டைப்பில் பிளான் பண்ணி கொண்டு வந்துருக்கோம் பிரதர். இது இந்தியா ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்.